வணக்கம். நான் நிலவென்பா ஆர்கானிக் ஃபார்ம்ல இருந்து மேகலா சண்முகம் பேசுறேன். தொடர்ந்து நாட்டு மாடு பத்தியும், இயற்கை விவசாயத்த பத்தியும் பல பதிவுகள் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. நீங்க பார்க்குற ஒவ்வொரு வியூவும் நாட்டு மாடும், இயற்கை விவசாயமும் பாதுகாக்கப்படும். ஸோ வீடியோவ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. எல்லார்கிட்டயும் நான் சொல்ற விஷயம், எல்லாராலையும் காய்கறி அதாவது நாட்டு விதைகள் போட்டு உற்பத்தி பண்ணி குடுக்க முடியுமான்னு தெரியாது. ஏன்னா நாட்டு காய்கள உற்பத்தியோட கம்பேர் பண்ணும்போது என்னன்னா, நம்ம ஹைபிரிட் காய விட இதோட விளைச்சல் வந்து கொஞ்சம் குறைச்சலாவே இருக்கும். அதே சமயம் வேலைப்பாடுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். இயற்கை விவசாயம் சொல்லும்போது. அதனால என்ன பண்றேன்னா, நான் எல்லாரையுமே ரெக்கமெண்ட் பண்றது வந்து, அருமையா காய்கறிகள் உங்க மாடி தோட்டத்திலேயே வளரும். அதுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே நம்மகிட்ட இருக்கவும் செய்யுது. ஸோ அத பயன்படுத்தி தான் நம்ம வந்து எனக்கு தேவையான அளவுக்கு நான் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எதனாலனா, மாடு வந்து எல்லாத்தையும் வாய் வைக்கிறதுனால ஃபென்ஸ் பண்ணி ஒரு சின்ன அளவுக்கு மட்டும் பண்றேன். உங்களுக்கு தேவையான இடுபொருட்கள் வேணும்னா வாங்கி பயன்படுத்தி உங்க மாடி தோட்டத்த செழிப்பா வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.